நமச்சிவாய. வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம எதையாவது வேண்டிக்கிட்டே இருக்கோம். இது வேணும், அது வேணும், இது வேணும், அது வேணும் வேண்டிக்கிட்டே இருக்கோம். இப்படி வேண்டுவதனால நம்ம என்ன பெற்றோம்? ஆனால் யாருக்கிட்ட வேண்டுறோம்? மனுஷங்கிட்ட வேண்டுறோமா, முதலாளிகிட்ட வேண்டுறோமா, அம்மா அப்பாட்ட வேண்டுறோமான்றது. அவங்கள்ட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்கலாம். ஆனால் இவங்களை எல்லாத்தையும் நம்மளுக்கு கொடுத்தான் பார்த்தீங்களா இறைவன், அவன்கிட்ட நம்ம எதுவுமே வேண்ட தேவையில்லை. காரணம் என்னன்னா, நம்மளுடைய தேவையை நம்மை விட இறைவன் சரியாக கொடுக்கக்கூடிய வல்லமையும் அவனது அளவுக்கு கொடுக்கக்கூடிய வல்லமையும் இருக்கும். ஆனால் நம்ம கேட்கறது ரொம்ப அற்பமானதாக இருக்கும். அதை எப்படி கேட்கறது? அதுவும் திருவண்ணாமலையில் நீங்கள் கிரிவலம் என்று இறைவனை முழுவதுமாக நினைத்து வலம் வந்ததுக்கப்புறம் அதை எப்படி கேட்கணும் என்பதை அதை தனி வீடியோவாக போட்டு அதனுடைய லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக அதை போய் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அந்த தெளிவு கிடைக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.